நாய்கள் மனிதனை எதை பார்த்து நினைவில் வைத்திருக்கும் தெரியுமா? கேட்க கேட்க வியப்புதான். நாய்களின் நினைவாற்றல் என்றாலே மனிதனை வியக்க வைக்கும் விஷயம். சில மாதங்கள் கழித்தும் நம்மை பார்த்தவுடன் வாளை ஆட்டி துள்ளி வருவது யாரையும் உருக்கிவிடும். ஒரே பார்வையில் நாய் மனதுக்குள் நம் முகம் ஒளிரும். அது அன்பின் நினைவை கிளறுகிறது. இதுதான் மனிதனுக்கும் நாய்க்கும் இடையிலான உண்மையான பந்தம். ஆய்வுகள் சொல்லும் உண்மை என்னவென்றால், ஒரு நாய் தன் உரிமையாளரின் முகத்தையும் குரலையும் 2 வருடங்கள் முதல் 5 வருடங்கள் வரை நினைவில் வைத்திருக்க முடியும். சில நாய்கள் வாழ்நாள் முழுவதும் தங்கள் எஜமானரை மறக்கவே மாட்டார்கள். அவர்கள் கண்ணால் மட்டும் இல்லை, காதாலும் மூக்காலும் அடையாளம் காண்பார்கள். அதனால்தான் அந்த குரல் கேட்டவுடனேயே வாலை ஆட்டிக்கொண்டு நாய் ஓடி வரும். நாய்களுக்கு நினைவாக நிற்பது முகம் மட்டும் இல்லை, வாசனை, நடையின் ஓசை, குரலின் தாளம், உடல் மொழி, இவை எல்லாமே அவர்களது மனதில் உயிரோடு நிற்கும் நினைவுகள். நம்மை பார்த்த உடனேயே அவர்கள் கண்களில் தெரியும் அந்த மகிழ்ச்சி, அந்த பாசம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. நாய்களின் மூளையில் ஹிப்போகேம்பஸ் எனப்படும் பகுதிதான் நினைவுகளை சேமிக்கும் இடமாகும். மனிதர்களிடம் இருக்கும் அதே அமைப்பு நாய்களிடமும் இருக்கிறது. அதனால்தான் எத்தனை வருடங்கள் கடந்தாலும் தன் உரிமையாளரை அவர்கள் மறந்துவிட முடியாது. வயது அல்லது நோய் காரணமாக நினைவாற்றல் குறைந்தாலும் அன்பின் நினைவுகள் மட்டும் அழியாது. மனத்தை உணரும் திறன் நாய்களுக்கு மனிதனை காட்டிலும் 40 மடங்குகள் கூடியது. அதனால்தான் ஒரு பழைய துணியின் வாசனையால் கூட அவர்கள் கண்களில் பிரகாசம் தெரியும். இது என் மனிதனுடையது என்று நாய் மனசு சொல்லிவிடும். அந்த நொடியில் அவர்களின் நினைவுகள் உயிர்ப்பெடுக்கும். 3 வருடங்களுக்கு பிறகு தங்கள் உரிமையாளரை சந்தித்த நாய்களின் இதய துடிப்பு வேகமாகி மகிழ்ச்சி ஹார்மோன்கள் அதிகரித்ததை விஞ்ஞானிகள் நிரூபித்திருக்கிறார்கள். அதாவது நாய்களின் மனதில் அன்பு நினைவுகள் எப்போதும் உயிரோடு இருப்பது உறுதி. அதனால்தான் நாய் மனித முகத்தை எத்தனை வருடங்கள் நினைவில் வைக்கும் என்பதற்கான பதில் வருடங்களால் அளவிட முடியாதது. ஒருமுறை பாசத்தோடு பார்த்த முகம் நாயின் இதயத்தில் வாழ்நாள் முழுவதும் பதிந்திருக்கும். நாய் மறந்தாலும் மனம் மறக்காது. அது உண்மை வாழ்க்கையின் மிக அழகான சான்று.